ஹலோ கைஸ், வெல்கம். இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ. நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் சேவிங் டே சேல்ஸில் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஆர்டர் போட்டிருந்தார் 1499க்கு நாய்ஸ் கலர்ஃபிட் கேலிபர். வாங்கி அன்பாக்சிங் பண்ணுவோமேன்னு பண்ணோம். உள்ளே பார்த்தீங்கன்னா பாக்ஸில் அவங்களுடைய ஸ்பெக்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. வாட்டர் ப்ரோ, 15 டே பேட்டரி லைஃப், பாடி டெம்பரேச்சர், ஹார்ட் ரேட் மானிட்டர், 60 ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ் எல்லாமே இருக்குன்னு போட்டிருந்தாங்க. சரி, ஓப்பன் பண்ணோம். உள்ள பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வாட்ச்சு, அப்புறம் சார்ஜ் கேபிள், அப்புறம் ஸ்டிக்கர்ஸ் இருந்துச்சு. இந்த ரேட்டுக்கு பில்ட் குவாலிட்டி, ஸ்ட்ராப்ஸ் எல்லாமே நல்லாவே பண்ணியிருந்தாங்க. கையில் கட்டி பார்த்தோம், நல்ல ஒரு குட் ஃபீலாக கொடுத்துச்சு. ஆன் பண்ணி பார்த்தோம். வாட்ச் பேசஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப் மூலியமாக கனெக்ட் பண்ணால் நிறையா வாட்ச் பேசஸ் இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்தோம். ஸ்மூத்தாகவே தான் இருந்துச்சு. தென் பேட்ரி லைஃப்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், போடுறேன். இன்னும் ஆஃபர் போயிட்டுருக்கு இந்த ரேட்டுக்கு. வாங்கணும்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஓவரால் இம்ப்ரெஷன் வந்து நல்லாவே கொடுத்துச்சு.